ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மை கிச்சன் சமையல் ரெசிபீஸில் ஒரு குயிக்கான சிம்பிளான லன்ச் ரெசிபி தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து காஞ்சதோட கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து, ஒரு கப்புக்கு இல்லாட்டி அரை கப்புக்கு நிலக்கடலை, கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் போட்டு நம்ம இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 1 to 2 minutes. உங்களுக்கு விருப்பம்னா முந்திரியும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக நான் ஒரு 2 to 3 டேபிள் ஸ்பூனுக்கு எலுமிச்சை சாறு ஆட் பண்ணேன். இப்போ ஃப்ளேமை லோ ஆக்கிட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்க சாதம், 1 கப் சாதம் வடித்து வச்சுருந்தது, அதை நம்ம ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் நம்மளோட தேசிகா சாதம் ரெடி. இந்த தேசிகா சாதத்தோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் ஒரு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். இது ரொம்ப ஈஸியான ஒரு ஃப்ரைடே லஞ்சாக கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம கிழங்கு பொரியல் செய்யலாம். அதுக்கு நான் 2 to 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். 1/2 டீஸ்பூனுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு வெள்ளைப்பூடை நம்ம நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு நான் 2 பெரிய கிழங்கு சின்ன சின்னதாக வெட்டினது இப்போ நம்ம அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க, ஏன்னா கிழங்கும் வேகணும். இப்போதைக்கு நான் 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள், 3/4 டீஸ்பூன் இல்லாட்டி 1 டீஸ்பூனுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் சாம்பார் பவுடர், தேவையான அளவு உப்பு, நான் 1/2 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா கிளறிக்கலாம். உங்களுக்கு இந்த கிழங்கு பொரியல் வந்து நல்லா உரப்பாக வேணுமா இருந்தால் நீங்கள் சாம்பார் பவுடர் கூட 1 டீஸ்பூனுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 5 minutes to 10 minutes நல்லா வேக விட்டுருவோம். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்குது. நம்ம திருப்பியும் இதை நல்லா நடுவில் கிளறி விட்டுட்டு கிழங்கு வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம திருப்பியும் மூடி வேக விட்டுடலாம். கிழங்கும் நல்லா வெந்திருக்குது. உங்களுக்கு ஸ்பூன்லேயே நல்லா மசிச்சு பார்த்துக்கலாம். இது ஒரு குயிக்கான சைட் டிஷ் பொரியல் தேசிகா சாதத்துக்கு. ஸோ ஒரு ஃப்ரைடே ஒரு டியூஸ்டே எனி வெஜிடேரியன் டேஸ் உங்களுக்கு ஒரு சிம்பிளான வெஜிடேரியன் லஞ்ச் பண்ணணுமா இருந்தால் இதை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நான் பண்ண தேசிகா சாதமும் பொரியலோடு சேர்த்து ஏற்கனவே பண்ண சாம்பாரும் தொட்டுக்க ஊறுகாய் பப்படத்தோட இந்த ஒரு சிம்பிள் லஞ்ச் மெனு நிறைவாக இருக்குது. ஸோ கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.